வணக்கம். சரண்யா மனோ ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா, குழந்தைகளின் சளிக்கு தீர்வு. சளி பிடிப்பது குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். உண்மையில் நல்லதுதான். ஆனால் மூக்கு அடைப்பு, இரும்பல் என்பதே தொல்லை. இயற்கையாக சளியை நீக்க சில டிப்ஸ். பெருவிரல் அளவு இஞ்சி, ஒரு பிடி மிளகு, ஒரு வெத்திலை, 5 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் ஓமம் தண்ணீர் சேர்த்து அரைத்து வடிகட்டி கொதிக்க வைக்கவும். பின் 1 டீஸ்பூன் மருந்துக்கு 2 ஸ்பூன் தேன் கலந்து குழந்தைக்கு கொடுக்கவும். 2வது, ஓம இலை, கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, 1 டீஸ்பூன் மிளகு, சீரகம், கல்லுப்பு சேர்த்து அரைத்து வடிகட்டி மிதமான சூட்டில் எடுத்து மருந்தை 5 ml குழந்தைக்கு கொடுக்கவும். இது போன்ற வீடியோக்களுக்கு சரண்யா மனோ ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.